ஹாய் கைஸ், இன்றைக்கி வந்து டெய்லி விலாகில் டே 36. என்னென்னு பார்த்தா இந்த லேப்டாப் ரிப்பேர் பண்ணுறதுக்காக நான் வந்து அலெக்சாண்டர் பிரஸ் எடுத்து திரும்பியும் போயிருந்தேன். இன்னைக்கு ஒருத்தர் வந்து கொண்டு வர சொல்லியிருந்தார், வந்து கொண்டு போயிருந்தேன். ஆனால் எனக்கு வந்து பெரிய சமம் ஆயிடுச்சு. என்னென்னா இந்த லேப்டாப் இனிமேல் வந்து ஒர்க் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இந்த வீடியோ நீங்களும் பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபாரினில் வரக்கூடிய லேப்டாப்பாக. ஸோ இது கூட ஸ்பேர் எதுவுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால் வந்து இதை நான் வந்து ரெடி பண்ண முடியாது. ரெடி பண்ணாலும் டிஸ்பிளே வந்து ஒர்க் பண்ணுமான்னு தெரில. அது ரொம்ப நாள் அந்த டெம்பர் கிளாஸ் ஒட்டி இருந்ததுனால டிஸ்பிளே வந்து ஒர்க் பண்ணுமான்னு தெரில. ரிப்பேர் பண்ண ஒரு 1500 ஆகும். ஆனால் வந்து ஒர்க் பண்ண வச்சாலுமே இதில் இருக்கக்கூடிய இன்டர்னல் மெமரி காரணமாக இது வந்து ஒர்க் பண்ணுறது வந்து வேஸ்ட்டு தான். இது வந்து ப்ரௌசிங் கூட பண்ண முடியாது. ஸோ இது வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து ஐபாட் நேனோ கொண்டு போயிருந்தேன். ஸோ அதை வச்சு ரெடி பண்ணலான்னு கொடுத்துருந்தேன். அவர் வந்து 2 நாள் டைம் கொடுங்க, சனிக்கிழமை நான் சொல்கிறேன்னு சொன்னார். ஸோ நாளை கழிச்சு வந்து போய் பார்க்கணும், இல்லை ஃபோன் பண்ணி கேட்பேன். இதாச்சும் ரெடி ஆச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து லேப்டாப் தான் போயிடுச்சு, அதை வந்து ஸ்பேருக்கு கொடுத்துலாம். ஆனால் இதாச்சும் ஒர்க் ஆச்சுன்னா வந்து இதை மியூசிக் ஆச்சு கேட்கலாம்னு சொல்லிட்டு இதை கொடுத்துட்டேன். ஸோ அப்புறம் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து தண்ணி எடுக்க வேண்டியது 3 கேன் தண்ணி வந்து எடுத்துட்டேன். அப்புறம் போய் கொத்து பரோட்டா, அப்புறம் வந்து இடியாப்பம், அதுக்கப்புறம் வந்து நூடுல்ஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா நைட்டு வந்து சாப்பாடு கம்மியாக இருந்தனால நான் அதை வந்து வாங்க போயிட்டேன். வாங்கிட்டு வந்துட்டு நாய்க்கு சாப்பாடு வச்சுட்டு மோட்ரு போட வேண்டியிருந்துச்சு. ஸோ வந்து வீட்டுக்கு பின்னாடி போய் மோட்ரு போட போயிட்டேன். மோட்டரில் வந்து சுத்தமாக தண்ணி இல்லை. நான் பாத்ரூம் போகும்போது தான் கரெக்டாக தண்ணி இல்லாமல் போகும். ஸோ அதனால் நான் போய் மோட்ரு போட்டேன். மோட்ரு போட்டு கிட்டத்தட்ட 1/4 மணி நேரம் நின்னேன். நிற்கும்போது இந்த வெளிச்சத்தில் வந்து பட்டாம்பூச்சியுமே பறந்துட்டு இருந்தது. அதெல்லாம் வந்து வீடியோ எடுத்துகிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பூனை உட்காந்துருந்தது. அது அந்த இருட்டுக்குள்ளே தான் உட்காந்துருந்தது, பெருசாக தெரியல. 2 பூனை இருக்கும். அது ரெண்டுமே வந்து மாறி மாறி எங்கள் வீட்டில் வந்து திருடி தின்னுட்டுருப்பாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் ஸ்கூபி கூட சாப்பாடு திருடி திம்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த வீடியோவில் தெரியாமல் பாருங்கள், கருப்பும் வெள்ளையும் சேர்ந்த மாதிரி. ஸோ அவனுக்கு நான் வந்து அதை பண்ணிவிட்டு அப்புறம் இன்னும் 2-3 நாள் வெயில் இல்லைங்க. ஸோ அதனால் வந்து முடியல வந்து வெயில் படாதனால உடம்பு வந்து ஒரு மாதிரி இருக்குது. ஸோ இன்னும் 2 நாளைக்கு வெயில் கிடச்சின்னா நல்லாயிருக்கும். இன்றைக்கி ஃபுல்லாக வந்து வெயில் இல்லை. இன்றைக்கி கொஞ்சம் லைட்டாக மழை பெய்கிற மாதிரி தான் வந்துருந்தது. லைட்டாக குளிர் அடிச்சிட்ருக்கு. நைட்டு மழை பெய்யுமா என்னன்னு தெரிலங்க. ஸோ மோட்ரு நிறைஞ்சிருச்சு. மோட்ரு ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு நைட்டு சாப்பிட போகிறேன். இன்றைக்கி வந்து நேற்று வந்து லெக் ஒர்க் அவுட் போட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஹார்ட்னஸ் கம்மியான ஒர்க் அவுட் எதாவது போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த விலாகில் அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த விலாகில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். தண்ணி நிறையுது. இனி இதை முடிச்ச பிறகு தான் போய் சாப்பிட போகணும். அவ்வளோதாங்க. குட் நைட்.